Hi friends, welcome back to SASI'S favorite சமையல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது வரைக்கும் நம்ம 2 ரெசிபி போட்டாச்சு. முறுக்கு அண்ட் மைசூர் பாக்கு. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இப்போவே பார்த்துடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? எஸ், குலோப்ஜாமுன் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ குலோப்ஜாமுன் செய்யலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், குலோப்ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டிங்க. நாளைக்கே குலோப்ஜாமுன் போய் செஞ்சுருங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. நாளைக்கு மதியம் 2 மணிக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க.